எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிலுவை. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மேக்ஸ் கதைகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் வந்து எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இங்கே என்ன இருக்குது, 5x + 2y = 12. அடுத்து 4x + 3y = 11. இங்கே வந்து எக்ஸ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, முதல்ல வந்து ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் 2, 3 இருக்குது. அதை வந்து கிராஸாக பண்ணுறோம். 2 × 11, அதுக்கப்புறம் 3 × 12. ஓகேவா, ரெண்டு கடையில் மைனஸ் போட்டுடணும். அதுக்கப்புறம் எக்ஸும் ஒய்யும் பார்க்கணும். 4 × 2 மைனஸ் 5 × 3. ஓகேவா, இப்போ மேலே வந்து 22 - 36, 8 - 15, -14 -7. ஆன்சர் வந்து 2 கிடைக்குது. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து கீழே இருக்கிற ஈக்குவேஷனை வந்து சால்வ் பண்ணும்போது நம்ம எக்ஸ் என்ன கிடைக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. இதே மாதிரி பார்க்குறதுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.